ஹே காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்க ஃபிஷ்ஷோட பேர் பார்த்தீங்கன்னா ஐடின்னு சொல்லுவாங்க, அதாவது இந்தோனேஷியன் டைகர். இது வந்து நம்ம புதுசாக ஆட் பண்ணியிருக்கோம் சரிங்களா, நம்ம மான்ஸ்டர் ஃபிஷ் டேங்க்கில். ஒரு கலெக்ஷன் பார்க்கலாம், சூப்பராக இருக்குது. ஸோ இதோட சாலிடாக ஒரு 5 inches இருக்கும். ஸோ ப்ரைஸ் ரேஞ்சு வேணாம் வீடியோவில் எக்ஸ்போஸ் பண்ணுறது, நீங்கள் எங்களுக்கு இண்டிவிஜுவலாக மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் சேலுக்கு இல்லை, இதோட கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த டேங்க்குக்கு நியூவாக லைட் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒன்றும் இல்லை, ஒரு சிம்பிளான லைட்டு தான். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஒரு கிளிப்பு. ஸோ அதுவே இவ்வளோ பிரைட்னஸ் கொடுக்குது டேங்க்குக்கு. ஸோ நீங்கள் அந்த லெப்பர்ட் ஐ பைச்சர் பார்க்கலாம் அங்கே. ஸோ ரீசெண்டாக வாங்கியிருந்தேன். ஸோ இன்றைக்கான அப்டேட் பார்த்தீங்கன்னா, நான் புது ஃபிஷ் வாங்கியிருக்கேன் ஐடின்னு. ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், இதோட ஃபுல் வீடியோ வந்து என் சேனலில் வரப்போகுது, இல்லை ஆல்ரெடி வந்திருக்கலாம், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா. ஸோ கோல்டன் கோப்ரா பார்க்கலாம், சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. லைட் போட்டால் தான் எனக்கு இப்போ தான் தெரியுது லைட்டோட பவர் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு கலரேஷன் பார்க்கலாம், பயங்கரமாக இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஐடி கூட சூப்பர் குவாலிட்டி சரிங்களா, அந்த கோல்டு கலர் அந்த ஹெட்டில் அந்த லைன் பார்க்கலாம் நீங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ இன்னும் நிறையா ஃபிஷ்ஷஸ் வரும், அன்பாக்சிங் அது இதுன்னு சொல்லிட்டுலாம். போன பைச்சர் ஷார்ட்ஸ் பார்த்துருக்கலாம் நீங்கள். ஸோ அதுவுமே புதுசாக வாங்கியிருந்தேன் நான். ஸோ அதோட ஃபீடிங் வீடியோலாம் நெக்ஸ்ட் வீடியோவில் வரும் சரிங்களா. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.